இப்போ விஜய் டிவி குக் வித் கோமாளி சீசன் 3 ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து நிறைய ஷூட்டிங் ஸ்பாட் அட்ராசிட்டி வீடியோஸ், ஃபனியான வீடியோஸ் அண்ட் இன்னும் நிறைய மேக்கிங் வீடியோஸ் எல்லாத்தையுமே அந்த குக் வித் கோமாளி சீசன் 3 கண்டஸ்டன்ட்ஸ் அண்ட் கோமாலிஸ் இவங்க எல்லாருமே தொடர்ந்து அவங்களுடைய ஃபேன்ஸ் என்டர்டெயின் பண்ணுறதுக்காக ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போ குக் வித் கோமாளியில் நடந்த ஒரு க்யூட்டான டான்ஸ் வீடியோவும் மற்றும் செஃப் தாமு அண்ட் மணிமேகலை இவங்க 2 பேர் எடுத்துக்கிட்ட ஒரு க்யூட்டான வீடியோ அண்ட் மணிமேகலை அண்ட் வெங்கடேஷ் பட் சார் இவங்க 2 பேர் எடுத்துக்கிட்ட க்யூட்டான வீடியோ எல்லாத்தையுமே அவங்களுடைய ஃபேன்ஸ்க்காக ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்க ஷேர் பண்ணியிருக்க இந்த வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாமே இப்போ அவங்களுடைய ஃபேன்ஸ் மத்தியில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி குக் வித் கோமாளினாலே ஒரு ஃபேமிலி தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிற விதமாக இந்த குக் வித் கோமாளி சீசன் 3 கண்டஸ்டன்ட்ஸ் அண்ட் கோமாலிஸ் 2 பேருமே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க ஒரு ஃபேமிலி மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஊர் சுற்றுறது அப்படிங்கிற மாதிரியான எல்லா வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸையும் அவங்களுடைய ஃபேன்ஸ்க்காகவும் ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க ஷேர் பண்ணுற இந்த வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸை வச்சு பார்க்கும்போதே அவங்க எவ்வளோ தூரம் ஒற்றுமையாக இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியும். ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே குக் வித் கோமாளி சீசன் 3 எவ்வளோ தூரம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் குக் வித் கோமாளி சீசன் 3, 2, 1 இதில் ஏதோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் இந்த மாதிரி நிறைய சினி அப்டேட்ஸ்க்கு லெட்ஸ் டாக் ஃப்ரெண்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் அமுக்குங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.